தயாராகும் அனைவருக்கும் அதிகமானக்கும் நான் ராஜ்குமார். நம்ம 2 வாரமாக பார்த்தீங்கன்னா தினசரி நைட்டு 9 மணிக்கும் அதே போல் மார்னிங் 11 மணிக்கும் லைவ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு லைவ் வந்து போஸ்ட்போன் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நான் என்னோடய நேட்டிவில் இருக்கேன், எங்கள் நெட்ஒர்க் இல்லை, நெட்டு கனெக்ட் ஆகலை, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகலை, சரிங்களா? ஸோ இன்றைக்கான லைவ் மறுபடியும் நாளைக்கு, இன்றைக்கி என்ன டாபிக் நீங்கள் படித்தீங்களோ அது வந்து மறுபடியும் நாளைக்கான லைவோட சேர்த்து நான் உங்களுக்கு கொஷின் கேட்குறேன், சரிங்களா? டெய்லியுமே நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் நாளைக்கு நைட்டு மறுபடியும் நடக்கும் இல்லையா, நாளைக்கு நைட் நான் மறுபடியும் போயிடுவேன். ஸோ நாளைக்கு நைட் கண்டக்ட் பண்ணும்போது இன்றைக்கான டாப்பிக்கும் கொஷின் இருக்கும், அதே போல் நாளைக்கான டாப்பிக்கும் கொஷின் இருக்கும், சரிங்களா? ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணிட வேண்டாம், பிளான் பண்ணி படிச்சுட்ருங்க. என்னென்ன பிளான் நம்ம கொடுத்தோமோ அதுபடி இந்த வாரத்துக்கான பிளான் நம்ம கொடுத்தோம் இல்லையா, திங்கள்லேருந்து வெள்ளி வரையும் பிளான் இருக்குது. ஸோ அதே போல் படித்து முடிச்சிருங்க. நாளைக்கு லைவில் நான் இந்த டாப்பிக்கோடு சேர்த்து உங்களுக்கு கொஷின் கேட்டுறேன். அதே போல் இந்த வாரம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அடுத்த வாரத்துக்கான டாபிக் என்ன அப்படின்றது நான் மறுபடியும் சனி ஞாயிறில் உங்களுக்கு பிளான் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ வாரம் இதே போல் நம்ம கொண்டு போகலாம். மார்னிங் நடக்கக்கூடிய ஜிஎஸ் ரேண்டம் ஜிஎஸ் கொஷின் லைவும் யூஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு நடக்கக்கூடிய அந்த 9 மணி லைவுக்கான ப்ளேலிஸ்ட் நம்ம க்ரியேட் பண்ணி அப்டேட் பண்ணி வைக்கிறேன், நாளைக்கு நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஸோ நாளைக்கு வந்து ரெடி ஆகிக்கோங்க, சரிங்களா? நாளைக்கு லைவ் நடக்கும்போது இன்றைக்கான டாப்பிக்கும் கொஷின் இருக்கும், நாளைக்கான டாப்பிக்கும் கொஷின் இருக்கும், சரிங்களா? ஸோ இது கேன்சல் பண்ணல, போஸ்ட்போன் பண்ணுறோம், நாளைக்கு சேர்த்து பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ தேங்க்யூ.